இன்றைக்கி எங்களோட ஃபார்ம் டூர் எங்கள் திருப்பூர் அவினாசி பக்கத்தில் இருக்க எங்களோட தோட்டத்துக்கு தான் அங்கே போக போகிறோம். அங்கே உங்களுக்காக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டான திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன் தான் தெரியல, எங்கள் அப்பா இவ்வளோ தூரத்தில் போய் தோட்டத்தை வாங்கி வச்சுருக்காருனே புரியல. இதுக்கு போகலாமே இருக்கலாம் சாமி, ஒரு நாள் ஆகுது அங்கே போய் சேரதுக்குள்ளேயே. என்னப்பா தோட்டத்தோட கேட்டு திறந்தே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னோட 3 ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க. 3 நாய்ங்க பாருங்கள். வந்துன்னு பிஸ்கெட்டாக்காக துள்ளி குடிச்சிட்ருக்க அந்த 3 நாய்களை பார்த்தா உங்களுக்கே உள்ளம் குளிரும். அது மாதிரி இது பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு மாடு, அதோட புதுசாக போட்ட ஒரு ஜல்லிக்கட்டு காளை கண்ணு குட்டி. பார்த்திங்கனாலே தெரியும், கொம்பை பார்த்தா நல்லா சீவி வச்ச கொம்பு. பொங்கல் வருதுல்ல, இதனால் கொம்பை சீவி வச்சுருக்காங்க. பொங்கல் ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோவே. இது ஒரு அத்லட் மாதிரி எப்படி ஸ்டெச் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த நாயை பார்த்தா எப்படி உங்களுக்கு இருக்குது? இது எங்கள் தோட்டத்தில் ஒர்க் பண்ணுற ஒருத்தருக்கு யாரோ அவங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு நாய். இது பெருசாக தான் நாங்கள் வாங்கினதே. பிஸ்கெட் போட்டோன்னே நான் தான் பிஸ்கெட் போட்டேன். பார்த்தோன்னே அதுக்கு பயமாக இருந்துச்சுன்னு சொல்லி தூரத்தில் தள்ளி போட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அது கட்டியிருக்குன்ட்டு, அதாவது முன்னாடி வர முடியாதுன்ட்டு. அப்புறம் அங்கே வேலை பார்க்குற ஒரு அண்ணா தான் அதுக்கு பிஸ்கெட் எடுத்து போட்டாங்க. பார்க்குறதுக்கே தெரியும் நல்லா கொடூரமான ஒரு டைகர் மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு நாய். எங்கள் அம்மா இருந்துட்டு, அது ஒரு நாய்டா, அதுக்கு போய் இப்படி பயப்படுவியா? அங்கே பாருங்கள் எப்படி பிஸ்கெட்டுக்காக வாலாட்டிகிட்டு இருக்காங்கன்ட்டு. நாம் தான் வாலாட்டக்கூடாது, நான் நாய் வாலாட்ட தான் செய்யணும். அதுதான் நாயோட பண்பாடு. நாய் வாலாட்டினாதான் அது நன்றியுள்ள நாயின்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நான் தான் இந்த ஒரு வீரம் முளைச்சி நான் அதுக்கு பிஸ்கெட் போட்டேன். ஏய் வவ் சாப்பிடு அப்படின்னு கத்தி போட்டேன். அது வவ்வுன்னு குலைச்சிச்சு. அப்புறம் அமைதியாக நானும் பக்கம் போய் போட்டேன். அப்படியே பிஸ்கெட் போடுற சாக்கில் 2 பிஸ்கெட் நானும் வாய்க்குள்ளே போட்டுட்டேன். பாருங்கள், இதுக்கு 2 பேக்கெட் பிஸ்கெட் போட்டேன். அப்புறம் அங்கே ஒருத்தங்க நிற்காங்க, அங்கே அதை ஏதோ சாப்பிட்டுட்ருக்கு. இது கொடூரமான நாயெல்லாம் இல்லை, ஒரு காமனான நாய். இதுக்கு முன்னாடி போய் ராக்கிங் சிக்னல்லாம் காமிச்சிட்டு நான் நெக்ஸ்ட் நாய்க்கிட்ட போனேன். இதுவும் நல்லா வாலாட்டிட்டு, இதுக்கு எங்கள் அக்கா பிஸ்கெட் போட்டால் அவள் பிஸ்கெட் போடுற ஸ்டைலை பார்க்கணும், அப்படி இருந்துச்சு. அப்புறம் இது ஒரு மாடு அங்கே இருக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நம்ம ஜல்லிக்கட்டு காளை. இது என்ன குட்டி தான், அதுக்கு இன்னும் 1 வருஷம் கூட தாண்டலை, 9 மாதம்தான் ஆச்சு. இது ஜெர்சி மாடு. இதெல்லாம் மாட்டு தீவனம். இது வைக்கப்புல்லுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். அப்புறம் இது நாட்டு மாடுன்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு ஜெர்சி மாடு. இது எனக்கே தெரியல. அப்புறம் அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல், ஒன்றுமே பண்ணல. இது பார்த்திங்கன்னா ஒரு கேர்ள் நாட்டு மாடு. பார்த்திங்கன்னா கொம்பெல்லாம் எப்படி இருக்குது, குத்துச்சுன்னா குடல் வெளியே வந்துடுற மாதிரி இருக்குது. இதுக்கு கேர்ள் நாட்டு மாடுக்கே திமிழ் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு 1 வயசுக்கு மேலே ஆச்சு. முதல்ல இந்த நாட்டு மாடு எங்கள் தோட்டத்தில் ஹிஸ்ட்ரி எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, முதல்ல நாங்கள் ஒரு காளை கன்று அதோட அம்மாவையும் வாங்கினோம். அந்த அம்மா 2 குட்டி போட்டுச்சு. முன்னாடி பார்த்தீங்களா அது ஒன்று, அப்புறம் இது ஒன்று, ஒரு செவலை குட்டி, அப்புறம் ஒரு வெள்ளைக்குட்டி. அப்புறம் அந்த வெள்ளைக்குட்டி 2 குட்டி போட்டுச்சு. அது முன்னாடி பார்த்த ஜல்லிக்கட்டு காளை. அப்புறம் இன்னொரு ஜல்லிக்கட்டு காளை இருந்துச்சு, அது எல்லோரையும் முட்டுதுன்னு சொல்லி விற்றுட்டோம். அது பக்கம் போய் பார்த்தேன் நானும், என்ன தான் பண்ணுதுன்னு சொல்லி. நீங்களே பாருங்கள் நடந்ததை சாமி. எங்கள் அம்மா பின்னாடி இருந்து சொன்னாங்க அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லி. நீங்களே அது பண்ணுற அலும்ப பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிருந்தேன்னா கலத்திட்டு குச்சி எண்ணெயும் குடல் எடுத்துருக்கோம். இது மாடெல்லாம் தண்ணி குடிக்கிற தொட்டி. இது மாட்டு தீவனம். நாங்கள் நேச்சுரலாக எங்கள் தோட்டத்திலே மாட்டு தீவனம் போட்டு எல்லாம் அதெல்லாம் அறுவடை பண்ணி அப்புறம் அது காஞ்சதுக்கப்புறம் மாடுகளுக்கு போடுவோம். இதை தான் வைக்கப்புல்லுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே இது 7 ஏக்கரானால எப்படி இருந்தாலும் இதில் 5 ஏக்கரா 6 ஏக்கரா இது தான் போட்டிருப்போம். அப்புறம் பின்னாடியெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அதெல்லாம் மாட்டு சாணியை போட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி அது ஃபர்டிலைசராக பண்ணி போட்டிருக்காங்க. இதை நீங்களே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
இதை வந்து அறுவடை செய்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அறுவடை பண்ணிடலாம். மழை வந்து எல்லாம் கொஞ்சம் நாஸ்தி ஆயிடுச்சு. இல்லைன்னா வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அதெல்லாம் விளைச்சலுக்கு இது விளைச்சல் கம்மியாக இருக்குது. அங்கே இருக்கிறது ஒரு தென்னை மரம். தென்னை மரம் நான் கிட்ட போனேன்னா அப்போ தான் ஒரு தேங்காய் வந்து விழுந்துச்சு. நான் ஃபோனை கீழே போட்டுட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா கிட்டே நான் ஒரு அடியும் வாங்கினேன். அப்போ இப்படி பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய தென்னை மரம். எங்கள் அப்பா சொன்னார், இதுதான் வந்து தென்னை மரம் ஃபஸ்ட்டு செட்டு வைக்கிறது. இது வந்து ஃபர்டிலைஸ், நான் சொன்னேன்ல ஃபர்டிலைஸ் பண்ணால் மாட்டு சாணம் இருக்கிற மண். இது வந்து இந்த நேச்சுரல் ஃபர்டிலைசர்ஸ் மட்டும்தான் எங்கள் இதில் யூஸ் பண்ணுவோம். இது வந்து மாட்டு சாணம். எங்கள் மாடுக போகிற சாணத்தையும் ஒரு இடத்துல சேமித்து வச்சு, அப்புறம் அது கொஞ்ச நாள் காய வச்சு, அப்புறம் அது ஒரு ஃபர்டிலைசரெலாம் மாற்றி இதில் போட்டு, அப்புறம் இது போட்டு 3 மாதம் தள்ளி அது மண்ணோட மண் கலந்ததுக்கப்புறம் அதை வந்து விதைச்சி, அப்புறம் அது 6-7 மாதத்துக்கு அப்புறம் அறுவடை பண்ணி, அப்புறம் மாடுகளுக்கு காஞ்சதுக்கப்புறம் போடுவோம். காயாமையும் போடுவோம். இது வந்து ஒன்லி ஃபார் மாடுகள். ஆடுகள் வந்து இதை சாப்பிடாது. ஆடுகளுக்கு வந்து தனி தீவனம் இருக்குது. அது இதை பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடி. நான் ஒரு அந்த சைடு இருக்கிறதும் எங்கள் தோட்டம் தான். நெல்லிக்காய் மரம் இங்கே இருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து என்னால் ஏற முடியாது, உன்னால் ஏற முடியுமா அப்படின்னு சொன்னார். நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். கடைசி வரைக்கும் காலை முள்ளேறி அழுதது தான் மிச்சம், ஏறவே முடியல. அப்புறம் எங்கள் அப்பா வந்து இது கீழே ஒரு பாம்பு அன்றைக்கி நாங்கள் பார்த்தம்போது இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அதை பார்த்து நானும் பயந்துட்டு, பாம்பு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டு இந்த கன்றுக்குட்டியை நானும் போய் தொட்டேன். அந்த கன்றுக்குட்டி இப்போ தான் பிறந்ததுனால அதால் எதுவுமே பண்ண முடியல. அப்புறம் நான் நெக்ஸ்ட்டு எங்களோட குட்டைக்கு போய் காமிக்க போகிறேன். இந்த குட்டையை பார்த்திங்கன்னா இதிலேருந்து தான் நான் முன்னாடி காமிச்ச அந்த தொட்டிக்கு தண்ணி வரும். இதை குட்டை தோண்டி இதில் மழைநீர் சேமிப்பு மாதிரி இதில் ஒரு பிளான். இதில் இருக்கிற தண்ணி வந்து போர் தண்ணியும் இதுக்குள்ளே இருக்கும், போர் தண்ணியும் இதுக்கு வரும். அப்புறம் அதே மாதிரி இதில் இருக்கிற தண்ணி வந்து அந்த தொட்டிக்கு போய் அதை தான் வந்து மாடுகளுக்கெல்லாம் குடிக்க கொடுப்போம். அப்புறம் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.